எவ்வளோ பேசிட்டோம். ரொம்ப முக்கியமான விஷயம் இன்ஜின் தானே. வாங்க பானட் ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். டோர்ஸை நம்ம ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணும்போது அந்த அளவுக்கு ஒரு தட் ஃபீலிங் இல்லாமல் இருந்தாலுமே கூட பானட் கொஞ்சம் ஓப்பன் பண்ணும்போது நல்லாவே ஹெவியாக தான் ஃபீல் ஆகுது. அண்ட் இந்த வெஹிக்கிளில் நமக்கு கொடுத்துருக்கிற இன்ஜின் வந்து 1.4 டர்போ GDI இன்ஜின். இதனுடைய சிசி பார்த்தீங்கன்னா 1353 சிசி. இதனுடைய பவர் அவுட்புட்னு பார்த்தீங்க அப்படின்னா 140 ஹார்ஸ் பவர் ப்ரொடியூஸ் பண்ணோம் 6000 RPMல. அதுக்கப்புறம் டார்க்னு பார்த்தோம் அப்படின்னா 242 நியூட்டன் மீட்டர் டார்க் ப்ரொடியூஸ் பண்ணோம். அண்ட் இந்த டர்போ GDI அப்படின்னா அந்த டி வந்து டீசல்னு நினச்சிக்காதீங்க, இது பெட்ரோல் இன்ஜின். இந்த டர்போ GDI அப்படிங்கிறது டர்போ கேசலின் டைரக்ட் இன்ஜெக்ஷனை குறிக்கக்கூடியது. அண்ட் மேலே பார்த்தீங்க அப்படின்னா இன்சுலேஷன் கொடுத்துருக்காங்க. பட் ஆனால் இது வந்து நல்ல ஒரு ரிஃபைன்ட் அண்ட் ஸ்மூத் இன்ஜின் தான். இந்த இன்ஜினை வந்து 7 ஸ்பீட் DCT கூட பேர் பண்ணியிருக்காங்க. அதான் ரைட் சைட் ஃபெண்டரில் உங்களுக்கு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஃப்ரண்ட் கிளாஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன சென்சார் ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த வெஹிக்கிளில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் வைப்பர்ஸ் இருக்குது. அதுக்கான சென்சாரை தான் உங்களுக்கு ஃப்ரண்ட் கிளாஸில் கொடுத்துருக்காங்க.